ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 18 பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 18வது அத்தியாயம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதுல நம்ம இன்னைக்கு கடைசி அத்தியாயம் பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன மாதிரி செயல்கள் செய்யணும், என்ன மாதிரி குணத்தில் இருக்கணும், என்ன மாதிரி எப்படி பக்தி பண்ணணும், மனதையும் புலன்களையும் பகவான் மேல நிறுத்தி பக்தி பண்ணணும், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன அப்படின்னா மேனுவல், வாழ்க்கையின் வழிகாட்டி, அவசியம் ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ரூல் புக் பகவத்கீதை. பகவான் நமக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதை நல்லபடியா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். தெரிஞ்சுக்கிறது இல்லாம அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும், செயல்கள்ல, குணத்தில், அப்புறம் பக்தியில். அப்படி வரும்பொழுது அது முழுமை அடையும். அதனால எல்லாரும் அவசியம் நிறைய பகவானை பத்தி கேட்க கேட்க 9 பக்திகள் பண்ண பண்ண நமக்கு ஒரு ஸ்திரமான ஸ்தானம் பகவானோட நமக்கு நித்தியமா ஏற்கனவே இருக்கு. அந்த ஸ்தானத்தை நம்மளால அடைய முடியும். குழந்தை நடை பழகி பெர்ஃபெக்ஷன் கொண்டு வர மாதிரி தான் பக்தி சேவையும். அதனால நம்ம அந்த ஸ்தானத்தை நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தோட, குருவின் வழிகாட்டுதலோட நம்ம அடைவோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 18 பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. இது இருக்கலே மிகப்பெரிய அத்தியாயம். பகவான் எப்படி 2வது அத்தியாயத்துல 3 யோகங்களை பத்தியும் குறிப்பிட்டிருந்தாங்களோ, அதே மாதிரி இந்த அத்தியாயத்திலும் 3 விஷயங்களும் இருக்கும். நிஷ்காம கர்ம யோகா, அப்புறம் குணத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கணும், அப்புறம் பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் முழுமையா கொடுத்திருப்பாங்க. ரொம்பவே ஒரு வேண்ட தாத்பரியங்கள், அதாவது சரணாகதி, நம்ம பகவானை அடையும் தாத்பரியம் முழுமையா இருக்கும். என்னென்ன அப்படின்றத நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம பார்த்துலாம், ஸ்லோகங்களோட. துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं जाग्रजातं सहगण रघुनान्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः.
नमो महावतान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वामकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी प्रणाम। கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுல முதல் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி. Yes, Mataji. Jai Shri Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ओम श्री कृष्ण परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम् त्यागस्य च ऋषिकेश पृथक्केशी निषूदनः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் குறிப்பிடுறாங்க. அப்படின் போது என்னென்ன பார்க்கிறோம் இங்க? அர்ஜுனர் சொல்றாங்க, பலம் பொருந்திய புயங்களை உடையவரே. பகவானை மறுபடியும் ஒரு சந்தேகம் கேட்கிறாங்க. தியாகம் சந்நியாசம் இதோட நோக்கம் என்ன அப்படின்றத பத்தி கேட்டிருப்பாங்க. அதாவது தியாகத்தை பற்றியும் சந்நியாசத்தை பற்றியும். அதுல இப்போ கேசி அப்படின்றவங்க இங்க பிக்சர்ல இருக்காங்க இல்லைங்களா? இந்த அசுரனோட பேர் கேசி. இந்த கேசின்ற அசுரனை கொன்ற மாதிரி என்னுடைய சந்தேகம் என்னும் அசுரனை நீங்க அழிக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்றாங்க. புலன்களின் அதிபதியே, பகவானோட நாமம் ரிஷிகேஷா, புலன்களின் அதிபதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படின்னும் போது அவங்க கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு பகவான் என்ன உபதேசம் கொடுக்கறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். துர்கா மாதாஜி 18.2 ஸ்லோகம். Yes, Mataji. Prabhuji, Hare Krishna. Nivedita Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna Mataji. Sri Bhagavan Vacha Kamyanam Karmanam Nyasam Sanyasam Kavayo Viduhu Sarva Karma Palatyagam Prapsustyagam Visakshanaha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் என்ன குறிப்பிடுறாங்க? ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், செயல்கள் அதையே செய்யாமல் தவ நிலையில இருக்கிறது இல்லைங்களா, அது சந்நியாசம். அதே தியாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம். செயல்களே செய்யாம தவ நிலையில இருக்கிறது சந்நியாசம். கடமைகளை செய்யணும், பக்தியோட இருக்கணும், ஆனா பலனை எதிர்பார்க்காம இருக்கிறது, அதுக்கு பேர் தியாகம்
அப்படின்னு பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.3 ஸ்லோகம். Yes, Mataji. Ramakrishna Prabhuji, Hare Krishna. Hare Krishna Prabhuji. Jai Shri Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. याज्यं दोषवदित्यैः कर्म प्रागुर्मनीषिणः यज्ञतान तव कर्म न त्याज्यम् इति चापरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாவித பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். அதாவது எல்லாவித பலன் நோக்கு செயல்களே தோஷம். செயல்கள் செஞ்சாலே அது நம்மள ஏதாவது ஒரு கர்ம பந்தத்துல கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா செயல்கள் செய்யறதுனால நம்மளுக்கு கர்மம், அந்த செயல்னால நம்மளுக்கு கர்ம பலன் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அது நம்மளுக்கு கர்ம பந்தத்தை ஏற்படுத்தும். அதனால பலன் நோக்கு செயல்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களை தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் நம்மளோட மனிதர்களோட கடமையா யாகம், தானம், தவம் இதை என்னைக்குமே நம்ம விடவே கூடாது. பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது இதெல்லாம் தான் யாகம், தானம், தவம். இதை என்னைக்குமே கைவிடவே கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.5 ஸ்லோகம். Chitra Mataji, Hare Krishna. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. यज्ञदान सब कर्म यज्ञं कार्यम् एव तत् यज्ञोदानं तपस्सैव भावनानि मनीषिणाम्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. ஒரு மனிதன் என்னைக்கும் அந்த சம்ஸ்காரங்கள் அதை வந்து சரிவர தன்னோட வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தேவைப்படுற நேரத்துல யாகங்கள், தானம், தவம் இது எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்றது, தானம், கோயில்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, புக் டிஸ்ட்ரிபியூஷன், பிரசாதம் விநியோகம், மந்திரம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அப்புறம் பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ணணும்னா அவசியம் செய்யணும். அப்புறம் யாகம் அதையும் வந்து அவசியம் செய்யணும். இதெல்லாம் என்னைக்குமே செய்யாம இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது அவற்றை செய்ய வேண்டிய அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவமாகவே மிக சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றன. எதுக்காக நம்ம செய்யணும் அப்படின்னா இதெல்லாம் பகவான் சம்பந்தப்பட்ட செயல்கள் இல்லைங்களா? இதை செய்யும் போது நமக்கு என்ன ஏற்படும்? தூய்மை ஏற்படும். நம்ம கிட்ட இந்த பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ 84 lakhs ஸ்பீஷிஸ்ல நம்ம இருந்திருப்போம் இல்லைங்களா? அதுல நம்ம எவ்வளவு பிறவிகள் எடுத்திருப்போம் இல்லைங்களா? அதுல பாபங்கள் நம்ம கிட்ட வந்திருக்கும். அந்த பாபங்கள் எல்லாம் எதனால போகும்? யாகம், தானம், தவம். அதனால இந்த செயல்கள் நம்ம என்னைக்குமே கைவிடவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.6 ஸ்லோகம். Vijayalakshmi Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. एतान्यपि तु कर्माणि संगं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मदमुत्तमम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். சரி, இதெல்லாம் அவசியம் செய்யணும். ஒரு மனிதனை தூய்மைப்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? பாபங்கள்ல இருந்து விடுவிக்கும்னு பார்த்துட்டோம். அப்ப அந்த செயல்களை எப்படி செய்யணும்? யாகம், தானம், தவத்தை பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், அதாவது எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம சத்துவகுணத்திலிருந்து செய்யணும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். நம்மளோட கடமை. இதெல்லாம் நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயம். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ சந்நியாசம் செயலை துரத்தல் விட செயலை செய்யணும். யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யணும். ஆனா தியாக நிலையில செய்யணும். தியாக நிலைன்றது பலனை எதிர்பார்க்காம கடமையா பற்றுதல் இன்றி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு அது என்ன ஏற்படுத்தும்? பியூரிபிகேஷன், நம்மள தூய்மைப்படுத்தும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவசியம் நம்மளோட கடமைகளையும் செய்யணும் அப்படின்றத பார்க்கணும். 18.7, 18.8, 18.9 ஸ்லோகங்கள்ல இக்னோரண்ட்ல உள்ளவங்க யாகம், தானம், தவம்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அறியாமையில செய்வாங்க.
அதுதான் நம்ம நேத்திக்கே பார்த்தோம் இல்லைங்களா, எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது. ஏன்னா நேத்திக்கு நம்ம முழுக்க பார்த்ததெல்லாம் யாகம், தானம், தவம் முக்குணங்களில் உள்ளவங்களோட அடிப்படையில பார்த்தோம் இல்லைங்களா. எப்படி பண்ணுவாங்கன்னா அதாவது எல்லா விஷயங்களும் ஒரு நம்பிக்கை இல்லாம, பிரசாதம் விநியோகம் இல்லாம, மந்திர உச்சாடனம் இல்லாம இல்லைங்களா, நம்பிக்கையே இல்லாம இந்த மாதிரிலாம் அவங்க செய்வாங்க. தானம் யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை அவங்க சரியான முறையில பயன்படுத்துவாங்களா, பயன்படுத்த மாட்டாங்களா, அது சரியான பர்சனுக்கு போய் சேருதா, இதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்படியே ஒரு அறியாமலே அவங்க இந்த கடமைகளை செய்வாங்க. அதே மாதிரி பேஷன்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பயத்தினாலையும் அப்புறம் பலனை எதிர்பார்த்தோம் சரிங்களா, அவங்க செய்வாங்க. சில விஷயங்கள் செய்யாம இருந்தா நமக்கு கெடுதல் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம், அதுக்கப்புறம் இது பற்றுதலோட, இது ரெண்டுத்துக்கு காரணமாவும் செய்வாங்க. அதே குட்னஸ்ல உள்ளவங்க கடமையா செய்வாங்க, பற்றுதல் இல்லாம செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப முக்குணங்களின் அடிப்படையில் உள்ளவங்க எப்படி இந்த கடமைகளை செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். மாதாஜி 18.13 ஸ்லோகம் 14 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी, हरे कृष्णा। पश्चैदानि महाबाहो कामानि निभूत मे सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्माणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक् वितरं विविस्ताश पृथक् श्रेष्ठा दैवं सैवात्र पंचमम्. हरे कृष्णा. हरे कृष्ण प्रभुजी. பலம் பொருந்தி புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா, நம்மளுக்கு நிறைய செயல்கள்லாம் நம்ம செய்யறோம் இல்லைங்களா, ஆசைகள் படுவோம், நிறைய விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம். வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா வெற்றி அடையுதானா கிடையாது இல்லைங்களா. ஒரு சிலது வெற்றி அடையும், ஒரு சிலது தோல்வியில முடியும். அப்போ ஒரு செயல் நல்லபடியா நிறைவேறணும்னா அதற்கு என்னென்ன விஷயங்கள் உண்டு அப்படின்றதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். செயலுக்கான இடம், சரீரம் அது தேவை இல்லைங்களா. செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள் புலன்கள் இருந்தாதான் நம்மளால செயல்களை செய்யவும் முடியும் இல்லைங்களா. அப்ப பலதரப்பட்ட முயற்சிகள், அதை அடையிற வரைக்கும் முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா. அப்ப இறுதியாக பரமாத்மா பகவானோட அனுமதி, அவங்களோட அனுமதி இல்லாம எந்த ஒரு செயலும் நிறைவேறாது. ஏன்னா நம்மளோட கர்ம பலன் இருக்கும். இப்ப சிலவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய ஒரு பெரிய ஒரு இது ஒரு குவீன் ஆகணும், கிங் ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டு அவங்க செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான சுக்கிருதி இருந்தா மட்டும்தான் அந்த நிலையை அவங்களால அடைய முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களால அந்த நிலையை அடைய முடியாது இல்லைங்களா. அப்ப இறுதியாக பரமாத்மா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, சாங்ஷன் பண்ணுவாங்க. அப்போ என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது, உடல் சரீரம் தேவைப்படுது. செயல் செய்யணும்னாலே சரீரம் தேவை இல்லைங்களா. இதுதான் சாதனம். நமக்கு இந்த ஜட உலக சந்தோஷங்கள் அனுபவிக்கிறதுக்கும் உடல் தேவை, அதுதான் சாதனம். அதே மாதிரி பக்தி சேவையில பகவானை நம்ம திருப்தி பண்ணணும்னாலும் இந்த உடல் இது ஒரு சாதனம் நமக்கு. அப்போ உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். இப்ப பக்தியில நம்ம நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகணும்னா கூட இந்த சரீரம் பகவானுக்காக, செய்பவன் ஆத்மா பகவானு பக்தியில வழிபடணும்ன்ற எண்ணத்தோட, புலன்கள் பக்தி சேவையில் ஈடுபட்டு பலதரப்பட்ட முயற்சிகள் சரிங்களா. அதாவது 9 வகையான பக்தியும் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா பகவான் என்ன பண்ணுவாங்க, இறுதியா கண்டிப்பா நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் சரிங்களா. அப்ப இந்த 5 விஷயங்களும் தான் நமக்கு காரணங்களா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.16 ஸ்லோகம். जयंती माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। तत्रैवं सदि कर्त्रा मात्मानं केवलं तु यः पश्यत् कृता बुद्धिवान् वान् स पश्यति दुर्मति। हरे कृष्ण माताजी। மாதாஜி, எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். அப்ப இவ்வளவு 5 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. ஆனா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னும் போது நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது சரியான புரிதல்ல இல்ல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புரியாமலே இருக்கும்.
தான் தான் அப்படின்னும் போது தன்னை மையப்படுத்தி யோசிக்கும் போது எதற்காக அந்த விஷயம் நடக்கல அப்படின்ற காரணமும் தெரியாது இல்லைங்களா? சில சமயம் நம்ம எதுவுமே பண்ணிருக்க மாட்டோம், பிரயத்தனமே இருக்காது. சில சமயம் நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியா நடந்துரும் இல்லைங்களா? அப்படின்னு அதற்கான காரணங்கள் தெரியாமவும் இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நிச்சயம் அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு சரியான புரிதல் இல்ல. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பார்க்கலாம். இவங்க காந்தாரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பக்தியோட தான் இருந்தாங்க பகவான் கிட்ட இல்லைங்களா? ஆனாலும் அவங்க 100 பிள்ளைகள் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். பகவான்கிட்ட வந்து சாபம் விட்டுருவாங்க. உங்களோட குலமே வந்து அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எதற்காக அவ்வளவு நல்லவங்களா இருந்த காந்தாரிக்கு அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு? எதற்காக அவங்களுக்கு வந்து அந்த 100 பிள்ளைகளும் இறந்து போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பல ஜென்மங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு சில உயிரினங்களை அவங்க அறியாமையில அழிச்சிருப்பாங்க சரிங்களா? அப்ப அதற்கான கர்ம பலன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போ உடனே ஏன் அடுத்த ஜென்மத்திலேயே இல்ல அந்த ஜென்மத்திலேயே அவங்களுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கல அப்படின்னா, மறுபடியும் அவங்களுக்கு அதே மாதிரி 100 பிள்ளைகள் பிறக்கணும் இல்லைங்களா? அதற்குன்னு ஒரு சுக்கிருத்தி வேணும். 100 பிள்ளைகள் பிறக்கணும்னா அதுக்குன்னு ஒரு நல்ல கர்ம கர்ம பலன்கள் வேணும் இல்லைங்களா? அப்ப அதை அவங்க சேகரிக்கிறதுக்கு சில ஜென்மங்கள் அவங்க எடுத்திருப்பாங்க. அப்ப அதெல்லாம் அவங்க செஞ்சு அவங்களுக்கு 100 பிள்ளைகளும் அவங்களுக்கு பிறந்திருக்கும். அப்போ முன்னாடி செஞ்ச அந்த ஒரு பாபத்தின் கணக்குனால என்ன ஆயிடுது, இந்த ஜென்மத்துல அதற்கான கர்ம பலன் அவங்க அனுபவிக்கிறாங்க. அதனாலதான் நம்ம வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நல்லவங்களா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏறும். உடனே நம்ம வந்து நல்லவங்களுக்கு கஷ்டம் ஏற்படுது அப்படின்னும் போது இந்த ஒரு பின்னணி இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த கர்ம பலன் அதை வந்து நம்மளால அந்த அளவு கரெக்டா கிரகிச்சுக்க முடியாது இல்லைங்களா? அதனால எப்பயுமே வந்து மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு உள்ளபடி விஷயத்த புரிய வைக்காது. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படின்னும் போது இந்த மாதிரி தன்னை மட்டும் செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. இதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது செயல் நல்லபடியா நிறைவேறணும்னா கூட அதற்கு 5 காரணங்கள் உண்டு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.18 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म शोधना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संग्रहः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா? அப்போ ஒரு செயல் முழுமையா நம்ம செய்யறோம் அப்படின்னா அறிவு, அறியப்படும் பொருள் அது ஜடப்பொருள் இல்லைங்களா? அறிபவன் ஆத்மா, இதெல்லாம் செயலை தூண்டும். இப்ப நம்ம ஒரு நல்ல ஒரு சாப்பாடு பாக்குறோம், பார்த்தோன்னே அந்த சாப்பாடு நம்மளுக்கு வந்து தெரியுது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உணவு, அறியப்படும் பொருள் அந்த உணவு, அறிவு சொல்லுது அதை நம்ம எடுத்துக்கணும், அறிபவன் இருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் செயலை தூண்டும். புலன்கள், செயல், செய்பவன். அப்ப அந்த உணவை நம்ம என்ன பண்ணுவோம், புலன்களால நல்லபடியா என்ஜாய் பண்ணுவோம். செயல் சாப்பிடுறது செய்பவன் ஆத்மா. ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. அப்போ இந்த 3 விஷயங்களும் செயலை தூண்டும். பார்த்த உடனே நமக்கு இந்த செயலை நம்ம செய்யணும்னு தோணும், எண்ணத்தை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் இந்த 3ம் அந்த செயலை முழுமை பண்ணணும் சரிங்களா? அதுதான் நம்ம இங்க எடுத்துக்கிறோம். இந்த 6 விஷயங்கள் இருக்குங்களா? இத வந்து சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்தில் உள்ளவங்க என்ன மாதிரி இந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அறியப்படும் பொருள், அறிபவன் எப்படி இருப்பாங்க, அவங்களோட புலன், செயல் இதெல்லாம் எப்படி இருக்கும், செய்பவன் இவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல நமக்கு எந்த குணத்தில் நம்ம இருக்கோம் ஒண்ணு பார்ப்போம் இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜோகுணம்னு அதுல எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல நம்ம நிலை பெற்று இருக்கணும் அப்படின்றத இங்க விஷயம். பகவான் நமக்கு எல்லாமே விளக்கமா கொடுத்திருக்காங்க. நம்மளையும் நல்லபடியா நெறிப்படுத்தி சத்துவகுணத்திலிருந்து பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையதுக்கான மார்க்கத்தை முழுமையா பகவத்கீதையில கொடுத்திருக்காங்க. மாதாஜி 18.19, 20, 21 ஸ்லோகங்கள். ஜெய் ஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ருதைவ குணபேததः प्रोच्यते गुणसंख्याने यथा वशृणुतान्यवे सर्वभूतेषु येनैकं पावम् अव्ययम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम्
पृथक्त्वेन तु यज्ञानं ज्ञानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृष्णावदेकस्मिन् कार्ये शक्तम् अहैतुकम् अतद्वार्तवत् अल्पं च तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜடயத்தின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு செயல் செய்பவன். மூன்றிலும் 3 வகைகள் உள்ளன, 3 குணங்கள் உள்ளன. சரிங்களா? தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, ஜட இயற்கை 3 குணங்களால உண்டானது அப்படின்னு பார்க்கிறோம்ல. அதுக்கு ஏற்ப அறிவு செயல் செய்பவன். இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. அதுல 18.20 ஸ்லோகத்துல உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். அப்ப நம்மளை சுத்தி நிறைய உயிர்வாழிகள் உண்டு இல்லைங்களா? மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்ட்டு. அப்ப உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக இருக்கும். மனிதர்களையும் நிறைய உருவங்கள்ல இருக்கும் இல்லைங்களா? எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக ஆத்மாவா பண்டித சமதர்ஷனா ஆத்ம நிலையில பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை நம்ம திருப்தி பண்றோம். அந்த ஒரு தாத்பரியத்துல மட்டும் பார்க்கும்பொழுது எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவு. பாகுபாடு இல்லாம இருப்பாங்க எல்லா உயிரினங்களும். மனிதர்கள்கிட்ட மட்டும் இல்ல, பகவான்டேந்து உருவானவங்க இல்லைங்களா நம்ம எல்லாரும். அதுபோது எல்லா உயிரினங்கள்ட்டையும் அவங்க எப்படி இருப்பாங்க? ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே ஆத்மா அப்படின்ற நிலைப்பாட்டுல அவங்க பார்ப்பாங்க. வேறுபாடு அவங்களுக்கு தெரியாது. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்போ இவங்க ரஜோகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? எல்லாத்துக்கும் பாகுபாடு பார்ப்பாங்க. சரிங்களா? அனிமல்ஸ் வேற, பேர்ட்ஸ் வேற, ட்ரீஸ் வேற, அதுக்கப்புறம் மனிதர்களே பாகுபாடு இப்படின்றதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த அறிவு உள்ளவங்க ரஜோகுணம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயல் பற்றுதல் கொண்டு அதையே இல்லாம அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவங்க என்னன்னா சரியான நெறிப்பாட்டுல இருக்க மாட்டாங்க. அதுலயும் சில சமயம் தவறான விஷயத்த ஏதாவது அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுலயே ஸ்திரமாவே இருப்பாங்க. சரிங்களா? அதுலயே பற்றுதலோட இருந்து அந்த ஒரு அதாவது அதுதான் உண்மைன்னு தெரியாது, அந்த விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ உண்மையை பற்றி அறிவின்றி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருப்பாங்க. மத்தாஜி 18.23, 24, 25 ஸ்லோகங்கள். विजयलक्ष्मी माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. नियतं संकरहितम् अरागद्वेषतकृतम् अपलप्रेसुना कर्म यत्तत् सात्विकमुच्यते यत्तु कामेप्सुना कर्म साहंकारेण वा पुनः क्रियते बहुलायासं तत्राजसमुदाकृतम् अनुपन्तं क्षयं हिंसाम् अनवेक्ष्य च पौरुषम् मोहदारप्यते कर्म यत्तत्तामसमुच्यते. हरे कृष्ण माताजी. 3 வகையான செயல்கள், குணங்களுக்கு ஏற்ப செயல்கள் 3 விதமா இருக்கும். அது எப்படி இருக்கும்? முன்னாடி பார்த்தது அறிவு, இப்ப செயல்கள் எப்படி இருக்குன்றத பார்க்கிறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றது. அப்போ எப்படி இருப்பாங்க? ஒழுங்குபடுத்தப்பட்டு, ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், வேதத்துல ஒரு ஒழுங்குமுறைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் நல்லபடியா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தாதான் எல்லாமே சரியா இருக்கும் இல்லைங்களா? நம்ம ரோட்ல டிராவல் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கம்பெனிலயோ ஒரு ஸ்கூல்லயோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும்போதுதான் அங்க எல்லாமே சரிவர நடக்கும் இல்லைங்களா? இந்த டைமுக்கு வரணும், இந்த டைமுக்கு போகணும், இந்த விஷயங்கள் கடைபிடிக்கணும் போது அதுபடி இருக்கும்போது அதுல ஒரு ஒழுக்கம் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி மனித வாழ்க்கைக்கும் விதிகள் உண்டு.
இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. அப்படின்னும் போது ஒழுங்குபடுத்தப்பட்டு செயல்கள்லாம் வந்து சரிவர இருந்து பற்றின்றி அந்த செயல்கள்ல பற்று இல்லாம, அதாவது பலன்கள் பற்று இல்லாம, விருப்பு வெறுப்பின்றி, பிடிக்கும் பிடிக்காது அப்படின்லாம் இல்லாம, சரிங்களா? அர்ஜுனன் இப்ப பிடிக்காம தான் போர் பண்றாங்க இல்லைங்களா? ஆனா அது தர்மத்திற்காக, பகவானிற்காக அப்படின் போது விருப்பு வெறுப்பின்றி, பலனை எதிர்பார்க்காமல், பலன்லயும் பற்றுதல் இல்லாம, அதாவது அந்த கர்ம பலன்லயும் பற்றுதல் இல்லாம யார் ஒருத்தவங்க செய்கிறாங்களோ, சரிங்களா? அது சத்துவகுணத்தில் செயல் எனப்படும். இந்த மாதிரி செயல் சத்துவகுணத்தின் செயல் நம்ம எப்படி என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ, இப்ப பாத்தீங்கன்னா இது ரஜோகுணத்தின் செயல். அந்த செயல் எப்படி இருக்கும்? நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அது திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சி இருக்கும், அகங்காரம் இருக்கும். அப்படிலாம் இருக்கிற செயல் வந்து ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும், இது பாத்தீங்கன்னா துரியோதனன் அவங்க அப்படிதான் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? நிறைய ஆசைகள். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இந்திரபிரஸ்தம் வேணும், இது ஹஸ்தினாபுரம் வேணும், அப்புறம் இந்திரபிரஸ்தம் வேணும், அப்புறம் பாண்டவர்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்லாம் என்ன இருந்தது இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் என்னாச்சு, அதனால அவங்க பெரும் முயற்சி பண்ணாங்க. அது அகங்காரத்தோட நிறைய செயல்களை அவங்க செஞ்சாங்க இல்லைங்களா? அது ரஜோகுணம்னு பாக்குறோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயல்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ எதிர்கால பந்தம், மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பம், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. தனக்கு தோணுச்சா அது அதர்மமா இருந்தா செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ யாருக்கும் துன்பம் இருந்தாலும் பரவாயில்லன்னு இருப்பாங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, சாஸ்திரங்கள் பகவான்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே இல்லை, கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம அவங்களோட செயல்கள் மயக்கத்தில் இருக்கும், தெளிவில்லாம தர்ம வழியில் இல்லாம இருக்கும். சரிங்களா? அத்தகைய செயல் தமோகுணத்தின் செயல்களாக கூறப்படுகின்றது என்று நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28 ஸ்லோகங்கள். ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முக்தங்கோ மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஜெயந்தி மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முக்த சங்கோதகம் தாதி உத்ய த்ருத்ய உத்சாக சமன்விதः சித்ய யசித்யோர் நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்யதே ராஹி கர்ம பல பிரேம்சோர் லுப்தோ இம்சாத்மகோ சுஷிः ஹர்ஷசோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்தः பிராகிருதஸ்தப்தः ஷடோ நைஷ்கிருதோலசः விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் பேசுறது கேக்குதா? இப்ப கேக்குறது மாதாஜி. ஓகே. இன்டர்நெட் அன்ஸ்டேபிள்னு காமிச்சது. ஹரே கிருஷ்ணா. 3 வகையான தொழிலாளர்கள், முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ள தொழிலாளர்கள் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப செய்பவன் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, குணங்களோட சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா குணங்கள்ன்றதே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான், அச்சித்து விஷயங்கள் தான் இந்த குணம். இந்த ஜட உலகம் முக்குணங்களால ஆனது அப்படின்னும் போது அதோட சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க. இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன். அப்போ தொடர்புல இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை அப்படின்னா ரொம்ப தோய்வா அப்படிலாம் இருப்பாங்களா? கிடையாது. உற்சாகமா செய்வாங்க, மன உறுதியோட செய்வாங்க. ஏன்னா ஆத்ம நிலைப்பாட்டுல இருந்து செய்யறாங்க இல்லைங்களா?
அப்ப அந்த செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? நல்ல உற்சாகமானது, மன உறுதியோட இருக்கும். சரிங்களா? அப்புறம் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. அப்படியே அர்ஜுனனை நம்ம இங்க கம்பேர் பண்ணலாம். அவங்க எப்படி இருந்தாங்க? அதாவது உற்சாகமா, மன உறுதியோட, வெற்றி தோல்விகள் எல்லாம் பொருட்படுத்தாது அவங்களோட கடமையை செஞ்சாங்க இல்லைங்களா? போர் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே மாதிரி எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலனை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஆசைகள் அப்படி இருந்தாலே அதை அனுபவிக்கிறதுக்காக ரொம்ப ஆசை இருக்கும். அப்புறம் பேராசையும் இருக்கும். ஒரு ஆசை அடைஞ்சதுக்கு அப்புறம் போதும்ன்ற எண்ணம் இருக்காது நிறைய. அப்புறம் பொறாமையும் இருக்கும், தூய்மையும் இருக்காது அவங்களோட செயல்கள்ல. அப்புறம் இன்ப துன்பங்கள் பாதிப்பு அதுவும் அதிகமா இருக்கும் இல்லைங்களா? கிடைக்கும் போது சந்தோஷம், கிடைக்காதப்ப துக்கம், கிடைச்சத சந்தோஷப்படுறதுக்கு நேரம் இல்லாம இன்னும் அடுத்தடுத்து ஆசைகள் இருக்க துன்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? அதைதான் நம்ம இங்க பார்க்கணும். அப்ப இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க? சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்புறம் பௌதீகவாதியா இருப்பாங்க. சரிங்களா? பௌதீகவாதின் போதே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஈர்ப்போடு இருப்பாங்க. அப்புறம் ஏன்னா இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இவங்க இருப்பாங்க. சரிங்களா? சத்துவகுணத்துக்கு ஆப்போசிட்ல இவங்க இருப்பாங்க. இவங்க முக்குணங்களோட தொடர்பின்றி இருப்பாங்க. இவங்க முக்குணங்களோடயே சம்மந்தப்பட்டே இருப்பாங்க. ஆத்மாவோட பகவானோட சம்மந்தப்படாம இருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் பிடிவாதக்காரனாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிறதுதான் சரி. அப்புறம் ஏமாற்றுவாங்க, பிறரை அவமானப்படுத்துவாங்க, சோம்பேறியா இருப்பாங்க. சரிங்களா? எப்பயும் எவ்வளவு நல்லது நடந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமே இருக்காது. எப்பயும் வருத்தம் தோய்ந்தவங்களாவே இருப்பாங்க. காலம் தாழ்த்துபவங்களாவும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த நிலைப்பாடெல்லாம் தமோகுணத்தில் உள்ளவங்களோட நிலைப்பாடை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.29, 30, 31, 32 ஸ்லோகங்கள். ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. बुद्धेर्भेदं हृदेश सैव गुणदस्त्री इदं शृणु परोच्यमानम् अशेषेण प्रदत्त्वेन धनञ्जय. प्रवर्तितं सानिवृत्तं कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं सयावेति बुद्धि सा पार्थ सात्विकी. दया धर्मम् अधर्मं स कार्यं साकर्यं एव स अयदावत् प्रजानादि बुद्धि सा पार्थ राजसी. हरे कृष्ण माताजी. 32 ஸ்லோகங்களை வாசிச்சிருங்களா பிரபுஜி? 32 அதர்மம் தர்மம் இதியாது மன்யதே தமசாவிருதா சர்வாதான் விபரீதாம்ச புத்திசா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. பொருளியற்கையின் குணங்கள், அதாவது குணங்களின் அடிப்படையில நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்களை நம்ம பார்க்க போறோம். அப்ப சத்துவத்தில் உள்ளவங்களோட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எது பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். இது ரொம்பவே என்னது நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா இதுதான் நம்மள சரியா கைட் பண்ணும். செய்யத்தக்கது எது, பகவானுக்கு பக்தி. செய்யத்தகாதது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது, பற்றுதல் இல்லாம இருக்கிறது. பயப்படத்தக்கது, அதாவது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம
ஈடுபடுறது. சரிங்களா? அதுக்குதான் நம்ம பயப்படணும். அதாவது முக்குணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பயப்படத்தகாதது அப்படின்றது பக்தி மார்க்கம் அப்படின்னு, அதாவது தர்மம் அதர்மம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? பந்தப்படுத்துவது எது? ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். விடுதலை செய்வது எது? பக்தி மார்க்கம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ இதெல்லாம் ஜட சம்பந்தப்பட்ட விஷயம், பக்தி இப்படி நம்ம பார்த்துட்டோம், பார்க்கணும். ஆனா பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப அந்த நிலைகள்லாம் இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சாஸ்திரத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி என்ன பண்ணுவாங்க, அவங்க தன்னோட செயல்களை செய்வாங்க. சரிங்களா? அப்போ பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது இதுல ரஜோகுணத்தில் உள்ளவங்க, பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணம். ஏன்னா இவங்க என்னது, இந்த ஜட சம்பந்த ஆசைகளை நிறைஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த பாகுபாடு அந்த அளவு ஒரு நல்ல ஒரு புரிதல்ல இருக்காது. இதே தமோ குணத்தில் உள்ளவங்க அப்படியே இதுல இருந்து கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா இருப்பாங்க. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும், இவங்களுக்கு தெரியாது, தர்மம் அதர்மத்துல ஒரு புரிதல் இருக்காது. ஆனா இவங்க தர்மமான விஷயத்தெல்லாம் அதர்மமாகவும் அதர்மமான விஷயத்தெல்லாம் தர்மமாகும் அப்படின் போது சாஸ்திரம் பகவான் இதெல்லாம் ரொம்ப உயர்ந்தது, அதெல்லாம் அதர்மமா பார்ப்பாங்க. அதே அதர்மமான காரியங்கள் எல்லாம் இதுதான் தர்மம் அப்படின்னு பகவானில் சாஸ்திரத்தை புறக்கணிச்சுட்டு ஜட சம்பந்தப்பட்ட ஆசைகள்ல அது அதர்மமான விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி யார் புரிதல்ல இருக்காங்களோ எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.33, 34, 35 ஸ்லோகங்கள். ராமகிருஷ்ணன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. திருத்தியாய தாரியத்தே மனா பரந்தேய கிரியா யோகநேவ்ய அபிகரண்ய திரிதச பிரதா சாத்விகி யயாது தர்ம கர்மாதாம் திருத்தயேத ருஜுனா பரசங்க பலகன்ஷி திருட் ச பார்த்த ரஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விசாதம் மதம் ஏவச்ச நா விமுஞ்சந்தி துர்மேத திருதச பார்த்த தமசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், எப்பயுமே ஸ்திரமா இருப்பாங்க. சரிங்களா? வேதத்தை நல்லா தெரிஞ்சுப்பாங்க, இதுதான் சரி தர்மம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க, மன உறுதியோட. சாஸ்திரத்தை முழுமையா நம்புவாங்க. யோக பயிற்சி நிறைய யோகங்கள், கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதுல எல்லாம் நல்ல நிலையில இருப்பாங்க. சரிங்களா? யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான, அப்ப மனதையும் புலன்களையும் தன்னோட வாழ்வில் உள்ள விஷயங்களையும் செயல்களையும் சரியான முறையில சரிங்களா வச்சிருப்பாங்க. இயக்கத்தையும் கட்டுப்படுத்துவதான மன உறுதி. இந்த ஜட உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்க எப்படி இருக்க மாட்டாங்க, அதுல இருந்து அவங்க தன்னோட சரியான பாதையில இருந்து அவங்க எப்பயுமே மாறாம நிலையா இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்தது. எந்த ஒரு ஆசையை அவங்க கிட்ட நம்ம கொண்டு போய் காமிச்சாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க தர்மம் பகவான் அந்த நிலைப்பாட்டுல இருப்பாங்க. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. அறம், பொருள், இன்பம் இது நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதாவது அறம் நம்ம செய்யற செயல்கள், அதற்காக நமக்கு பொருள் கிடைக்கும், அதை வச்சு நம்ம இன்பங்களை அனுபவிப்போம். அதுக்கப்புறம் மோட்சம்னு ஒண்ணு உண்டு, அதை அடைவாங்க. இதுதான் ஒரு நிலைப்பாடு இல்லைங்களா? ஆனா இந்த ரஜோகுணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல தர்மத்தின்படி இருப்பாங்க, செயல்கள் செய்வாங்க, பொருளை எல்லாம் நல்லபடியா சம்பாதிப்பாங்க, அந்த பொருளை எல்லாம் தன்னை சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை தன்னை நல்லபடியா ஈடுபடுத்திப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் மோட்சம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் அவங்களுக்கு பற்றுதல் இல்லாம இருக்கும்.
அப்போ இந்த 3 விஷயத்துல மட்டும் மன உறுதியோடவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செயல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். இவங்க எப்பயுமே ஒரு அறியாமையிலேயே இருப்பாங்க. கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், சரிங்களா? அறியாமை, அதான் மயக்கம்ன்றது அறியாமை, தெளிவா இருக்க மாட்டாங்க. இப்படி யாரெல்லாம் இந்த நிலைப்பாட்டுல மன உறுதியோடு இருக்காங்க, அவங்களாம் தமோ குணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.37, 38, 39 ஸ்லோகங்கள். 36 சுசித்ரா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுகம் திவினோ. கேக்குதுங்களா? ஹலோ மாதாஜி, கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஓகே. சுகம் திவிதானிம் த்ரிவிதம் ஸ்ருணு மே வரதர்ஷப அஸ்யாஷத்ரமதே யத்ர து காந்தம் ச நிகச்சதி தத் சுகம் ச யத்தத்ரே விஷமிவ பரிணாமே அம்ருதோபமம் தத் சுகம் தாத்விகம் ப்ரோக்த மாம புத்தி பிரஜாசுதம் விஷேந்திரியா சம்யோகாயத் கிருத்ரே அம்ருதோபமம் பரிணாம விஷமிவ தத் சுகம் ராஜசம்ஸ்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 39 ஸ்லோகமா வச்சிருங்களா? ஓகே மாதாஜி. யதக்ரேசானுபந்தே ச சுகம் மோகன மாத்மன நித்ராலஷ்ய பரமோதத்தம் தத்மசத் முதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, ஏன்னா எனக்கு அப்பப்ப இன்டர்நெட் அன்ஸ்டேபிள் காமிக்குது. சோ என்னோட வாய்ஸ் கேக்குதான்னு தெரியல, அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ 3 குணங்களுக்கு அடிப்படையில சுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது ஆரம்பத்துல எப்படி இருக்குமா, விஷம் மாதிரி இருக்கும் சுகம், சரிங்களா? இப்ப நம்ம நிறைய பிறவிகள் எடுத்துட்டோம் இல்லைங்களா? நிறைய பிறவிகள், 84 lakh ஸ்பீஷீஸ்ல நிறைய பிறவிகள் நம்ம எடுத்துட்டோம். அப்ப நம்ம எல்லா பிறவிலையும் என்ன பண்ணிருப்போம், இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஈடுபட்டிருப்போம் இல்லைங்களா? ஏன்னா பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பக்தியில ஈடுபட்டிருந்தோம்னா இன்னும் நம்ம எல்லாரும் நித்திய சூரிகளை நம்ம பகவான் லோகத்துல இருந்திருப்போம். அப்ப நம்ம இன்னும் இங்க இருக்கோம் அப்படின்னா இப்படி நிறைய பிறவிகள் எடுத்ததுல நம்ம என்ன பண்ணிருப்போம், இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட சுகங்களையே நம்ம யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட நமக்கு இப்போ பகவத்கீதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், பாகவதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். மனதையும் புலன்களையும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல பற்றுதல் இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்யணும், பகவான் மேல பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்துல எப்படி இருக்கும், சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்தில் விஷயத்தை போன்று விருப்பம் இருக்காது. ஏன்னா நிறைய பழக்கம் இப்படியேதான் இல்லைங்களா? இப்படி பழக்கப்பட்ட நம்மள திடீர்னு பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அது ஆரம்பத்துல அவ்வளவு ஒரு இன்பத்தையே கொடுக்காது இல்லைங்களா? ஆனால் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும். ஆனா இதை நம்ம நல்லபடியா பழகிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், நமக்கு அமிர்தத்தை போன்று இன்பத்தை நமக்கு அது கொடுக்கும் இறுதியில். ஏன்னா நம்ம பக்தி பண்ணும்போது இந்த ஜட உலகத்துல பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வந்துருவோம், கஷ்டங்கள் கிடையாது, நித்தியமா நம்ம கூட உள்ள பகவானோட நம்ம எப்பயும் நம்ம நித்தியமா இருப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த ஒரு சுகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதுதான் இது சத்துவகுணத்தின் சுகமா நம்ம பார்க்கிறோம். தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம், சரிங்களா? தன்னுணர்வு ஆத்மா. ஏன்னா நம்ம இதுவரைக்கும் என்ன மயக்கத்துல இருந்தோம், இந்த உடலே பிரதானம் அப்படின்னு இருந்தோம். இதனைக்கு இது நமக்கு சொந்தமே கிடையாது, இந்த உடல் சார்ந்த விஷயங்களும் சொந்தமே கிடையாது, குணங்களும் நமக்கு சொந்தமே கிடையாது. ஆனால் அதுதான் பிரதானம், நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டோம் இல்லைங்களா? ஆனா தன்னுணர்வு ஆத்மாதான் நித்தியமானது, பக்தி தான் நித்தியமானது, பகவான் தான் நித்தியமானது. அந்த ஒரு உணர்வு, தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். இந்த ஒரு இப்போ நல்லபடியா நம்ம இந்த சாண்டிங்ல எல்லாம் வந்துட்டோம், பகவானை பத்தி கேட்கறதெல்லாம் விருப்பம் வந்துருச்சு அப்படின்னும் போது நமக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சுகமான ஒரு விஷயமா இருக்கும். இப்ப நம்மளால சாண்டிங் பண்ணாம பகவானை பத்தி கேட்காம இருக்கவே முடியாது. அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துடும். பக்தி செய்யாம இருக்கவே முடியாது, அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துருவோம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருட்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின்
தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. அப்போ ரஜோகுணத்தில் உள்ள சுகம் எப்படி இருக்குன்னா, புலனின்ப பொருட்கள், புலன்கள் இதுல வந்து அது எப்படி இருக்கும், ரொம்பவே சம்பந்தப்பட்டு இருக்கும். சரிங்களா? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள தொடர்பு இருக்கும். ஆரம்பத்துல அமிர்தம் போன்று இருக்கும். இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இல்லைங்களா? ஆரம்பத்துல நல்ல ஜாலியா இருக்கும் எந்த ஒரு விஷயம்னாலும். ஆனா கடைசியில என்ன பண்ணிடும், அது விஷமா மாறிடும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களே நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், கர்ம பலன் வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்மளுக்கு சந்தோஷமா தான் அனுபவிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா நம்மளுக்கு என்னத்துல கொண்டு போய் விட்டுருது, மோட்சம் கிடையாது. திரும்பவும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி, அப்புறம் இந்த கஷ்டங்கள் இதுலயே நம்மளை கொண்டு போய் சேர்க்குதுங்களா? அப்ப இறுதியில நம்மளுக்கு என்ன கிடைக்கல, விடுதலை கிடைக்கல இல்லைங்களா? இந்த ஜடமேகத்தில் நம்ம தங்கிறோம் இல்லைங்களா? அதுதான் விஷம், இறுதியில் விஷமாகி விடுகிறது. அந்த சுகம் ரஜோகுணத்தில் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. இதை வந்து நம்ம இப்படியும் நம்ம பார்க்கலாம். ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது குலோப் ஜாமுன் போது, அவங்க ஆரம்பத்துல ஒரு 5-6 குலோப் ஜாமுன் கொடுத்தா ரொம்ப ஆசையா சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அமிர்தம் மட்டும் இருக்கும். அப்படியே அவங்களுக்கு அன்லிமிட்டடா சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் அது என்ன ஆயிடும், கொஞ்ச நாள் கழிச்சு குலோப் ஜாமுனை பார்த்து நினைச்சாலோ அதை யோசிச்சாலும் என்ன ஆயிடும், வெறுப்பு வரும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு அது நமக்கு விஷம் மாதிரி தோணும். அதுவும் இல்லாம நம்ம சரீரத்துக்கும் அது நோயை கொண்டு வந்து சேர்த்துரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று இறுதியில் விஷமாகி விடுகிறதுன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சரிங்களா? இந்த ஒரு சுகத்தை யார் வந்து அனுபவிக்கிறாங்களோ அவங்க ரஜோகுணம். தன்னுணர்வை காண இயலாத ஆத்மான்னு ஒண்ணு இருக்குன்னே அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அப்ப தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கும், பகவான் இல்ல, பக்தி இல்ல, சாஸ்திரம் இல்ல, ஆத்மா இல்ல, எல்லாமே அப்படியே ஏதோ இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற மயக்கத்துல இருக்காங்க இல்லைங்களா? உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றதுன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் 3 குணங்களின் அடிப்படையில என்னென்ன பார்த்தோம்? அறிவு, அதற்கப்புறம் செயல், அப்புறம் செயலாளி செய்பவன், அப்புறம் புத்தி இன்டெலிஜென்ஸ், மன உறுதி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் சுகம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதுல நம்ம எந்த நிலைப்பாட்டுல இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி நம்மள பெர்ஃபெக்ட் பண்ணிக்கணும். மாதாஜி 18.41, 42, 43, 44. நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्दप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रवैर्गुणै शमोतमस्तव शौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम्. 43. शौर्यं तेजोधृतिर्दाक्ष्यं यत्ते चाप्य पलायनं तानाम् ईश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजम्. कृषिको रस्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम्. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் இயற்கையின் முறையின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது ஜட சம்பந்தப்பட்ட முக்குணங்களின் அடிப்படையில பிரிவுகள். பகவான் இந்த சமூகத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே இதை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதுதான் அது எப்படி அவங்க பகவான் வந்து பிரிச்சிருக்காங்க இந்த சமூகத்தை, வேற எந்த ஒரு அடிப்படையிலும் கிடையாது, குணங்களின் அடிப்படையில தான் இந்த சமூகம் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்படின்னும் போது அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளின் பிராமணர்கள் செயல்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப சத்துவ குணத்தில் இருந்து இந்த ஒரு நிலைப்பாட்டுல அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம், இந்த விஷயங்கள்லாம் யார்கிட்ட நிரம்பி இருக்கோ அவங்க எப்படி இருப்பாங்க, பிராமணர்களா இருக்காங்கன்ற நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, தானம் பண்றதுல ரொம்ப விருப்பம், ஆளுமைத்தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவங்களிலிருந்து பிறந்த செயல்கள். இந்த மாதிரி குணங்கள்ல யார் இருக்காங்களோ அவங்களாம்
சத்திரியர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி பிசினஸ் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து வைஷ்யர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இவங்க வந்து எந்த குணத்துல இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்திருப்பாங்க. உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இவங்க வந்து தமோ குணத்தில் இருப்பாங்க. அப்ப குணங்களின் அடிப்படையில என்ன ஆகுது? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள். பிராமணர்கள் சத்துவகுணம், இவங்க சத்திரியர்கள் ரஜோகுணம், வைஷ்யர்கள் ரஜோகுணம் தமோகுணம், சூத்திரர்கள் தமோகுணம். இந்த ஒரு வகையான பிரிவுகள் உண்டு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.46 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. यद प्रवृत्तिर् भूतानां येन सर्वम् इदं ददं स्वकर्मणा तम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानव. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவானை பத்தி நம்ம பார்க்கிறோம் ரொம்ப நேரம் கழிச்சு இல்லைங்களா? யார்கிட்டே நம்ம எல்லாம் வந்திருக்கோம்? பகவான் கிட்டே இருந்து. யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ பகவான் இல்லைங்களா? அந்த இறைவனை பகவானை நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட சொந்த கடமைகளை செய்வதால், கடமைகளை செய்யணும், செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மளோட சொந்த கடமைன்றது இந்த 4 பிரிவுகள்ல நம்ம எந்த பிரிவுல இருக்கோமோ அந்த பிரிவின்படி நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட செயல்களை நம்ம செய்யணும். யாரை திருப்தி பண்றதுக்கு? பகவானை திருப்தி பண்றதுக்கு. அப்படின்னும் போது செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவானுக்காக செய்யும் போது நம்ம எந்த பிரிவுல இருந்தாலும் தர்ம வழியில தான் செய்வோம் இல்லைங்களா? மாதாஜி 18.47 ஸ்லோகம். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मात् स्व अनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பகவானோட ஸ்லோகங்கள் உபதேசங்கள் தான் பாக்குறோம். ஆனா பகவானை பத்தி சொல்லும்போது இன்னும் ஒரு சந்தோஷம் இல்லைங்களா நம்ம எல்லாருக்கும். அப்புறம் இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இங்க என்ன பார்க்கிறோம்? மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட. இப்ப அர்ஜுனன் என்ன சொன்னாங்க? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, நான் வந்து இதை விட்டு எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் காட்டுக்கு போய் தவம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன இருக்காங்க? சத்திரியனா இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க இதெல்லாம் விட்டுட்டு காட்டுல போய் தவம் பண்ணலாமா அப்படின்போது அது ஒரு சிறந்த ஒரு விஷயம் இல்லை. அதுதான் இங்க பகவான் எடுத்து காமிக்கிறாங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப அர்ஜுனருக்கு என்ன பயம்? எல்லாரும் இறந்து போயிடுவாங்க, பாபம் வந்து சேர்ந்துருமே அப்படின்னு. ஆனா இப்ப அவங்களோட கடமை, ஒரு அரசன் போது தர்மத்திற்காக போர் பண்ணணும் அப்படின் போது அவங்க கடமையை செய்யறாங்க அங்க. அப்போ அவங்க யாரு போர்ல அழிச்சாலும் அது பாப செயல் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் பகவான் இங்க உபதேசம் பண்றாங்க. அப்ப அர்ஜுனருக்கு போர் பண்ணணும் அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. நமக்கும் நம்மளோட சொந்த கடமைகளை திறன்பட செய்யணும்ன்றதையும் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 18.49 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசத் புத்தி சர்வத்ர இதாத்மா விகதஸ்பிருஹ நைஷ்கர்மயு சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். அப்போ சுய கட்டுப்பாடு
இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம வேதத்தில் குறிப்பிட்ட முறையில சுய கட்டுப்பாடோட தர்மத்தின் வழியில பற்றற்று எதுலயும் பற்றில்லாம பௌதிக சுகங்களை புறக்கணிக்கக்கூடிய ஒருவன். பௌதிக சுகங்கள் எல்லாமே நம்மள பந்தப்படுத்தும் இல்லைங்களா? அதனால அதுல இருந்து வெளிப்பட்டு துறவை பயிற்சி செய்வதால், இதுதான் துறவு இல்லைங்களா? ஏன்னா அர்ஜுனர் இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் போதே துறவு சந்நியாசம் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப துறவுன்றது நம்ம செயல்கள் எல்லாம் செய்யணும், ஆனா பற்றற்று செய்யணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும், சுய கட்டுப்பாடோட இருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. நம்ம ஏன் இந்த பிறப்பு சுழற்சியில இருக்கோம்? கர்ம பந்தத்தினால இல்லைங்களா? நன்மை தீமை இந்த பந்தம்லாம் நம்மள வந்து இருக்கிறதுனால நம்மளால அது அந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக நம்ம திரும்ப திரும்ப பிறந்த இந்த பிறப்பிறப்புல இருக்கோம் இல்லைங்களா? அப்ப கர்ம பலனே இல்லை அப்படின்னும் போதுதான் நம்மளால விடுதலை அடைய முடியும். அப்ப கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை அப்படின் போது இந்த நிலைப்பாட்டுல நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் எப்போ? பகவானை திருப்தி பண்ணும் பொழுது, பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.54 ஸ்லோகம். சுசித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। सर्वभूत प्रसन्नात्मा न शोधसि न कांक्षति शमग सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम। हरे कृष्ण माताजी। மாதாஜி, நமக்கு ரொம்ப சிரமம் அப்படின்லாம் கிடையாது. இப்ப பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செயல்களை செய்யறதுன்றது நமக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. ஏதோ புதுசா நம்ம கஷ்டப்பட்டு இந்த விஷயத்த செய்யணுமான்னு. இப்ப நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு ஸ்வீட் வாங்குறோம், நமக்காக வாங்குவோமா, நம்ம குழந்தைங்களுக்கு எந்த ஸ்வீட் பிடிக்குமோ அது வாங்குவோமா? நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதா வாங்குவோம் இல்லைங்களா? அதுதான் இயல்பாவே வரும். நமக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோமா, நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோமா? குழந்தைங்களுக்கு பிடிச்சதுதான் இல்லைங்களா? நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். அதே நிலைப்பாடுதான் பகவானை முன்னிலைப்படுத்தி தர்மத்தின்படி பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும், நம்மளோட கடமைகளை செய்யணும். அப்படி செஞ்சோம், பகவானை முன்னிலை பண்ணும் போதே நமக்கு என்ன ஏற்பட்டுடும்? அந்த பற்றுதல், நமக்கான சந்தோஷங்கள்ல இருந்து நம்மளுக்கு பற்றுதல், அதுல இருந்து நம்ம வெளியில வந்துருவோம் சரிங்களா? அந்த ஒரு நிலைப்பாடு. அப்ப நமக்கு அது ஒன்றும் புதிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனா நம்ம அந்த இம்பார்ட்டன்ஸ் பகவானுக்கு நம்ம கொடுக்கும் பட்சத்துல நம்மளால அதை அடைய முடியும். நம்ம குழந்தைகளுக்குன்னு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் அதை நம்ம பகவானுக்காக நம்ம கொடுக்கணும். அந்த நிலைப்பாடுல நம்மளுக்கு பெர்ஃபெக்ஷன் வந்துடும். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன், இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகங்களை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த நிலைப்பாட்டுல யார் இருக்காங்களோ உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். ஏன்னா எல்லாமே பகவான்கிட்ட தான் வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப பகவானை நல்லபடியா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எந்த ஒரு சந்தோஷம், இது துக்கம், கவலை எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் தான் இந்த கவலை துக்கம்லாம் இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க? இன்பம் நிறைந்தவன் ஆகுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பகவானை புரிஞ்சுக்கும் பட்சத்துல அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. பகவான் தான் மார்க்கம், அவங்களதான் அடையணும் இல்லைங்களா? வேற எதுவுமே நம்மளுக்கு இங்க நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அப்ப அதெல்லாம் அவங்க அடையணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. எல்லா உயிர்வாய்களிடம் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லார்கிட்டயும் அவங்க ஆத்ம சுரூபத்துல அவங்க பழகுவாங்க. ஆத்மா எல்லாருமே ஒண்ணுதான், அதுல எந்த வித்தியாசமும் இல்லை. பகவானை பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை அடையிற ஒரே ஒரு தாத்பரியம் தான் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல சமநோக்குட இருப்பாங்க. அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவங்க எப்படி இருக்காங்க? பக்தி சேவையில நல்ல நிலைப்பாட்டுக்கு வராங்கன்னு. மாதாஜி 18.55 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। भक्त्या मामभिजानाति यावन्यश्चास्मि तत्पतः ततो मां तत्पतो ज्ञात्वा विशते तदनन्तरम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுத கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அப்போ பக்தி தொண்டு 9 வகையான பக்தி தொண்டு இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே நம்ம நல்லபடியா செய்யலாம், ஆசையோட பேராசையோட செய்யலாம் சரிங்களா? அப்ப பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அந்த மாதிரி யாரு நம்ம நல்ல நிலைப்பாட்டுக்கு வரோமோ நம்ம என்ன பண்ண முடியும்? பகவான திருநாடு, என்னது கோலோகம் வைகுண்டத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 18.56 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. சர்வ கர்மாண்யபி சதா
कुर्वाणो मध्यपाश्रयः मत्प्रसादात्तवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் நம்மளோட கடமைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரிங்களா, சத்துவகுணம் ரஜோகுணம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதேபோது நம்மளோட செயல்கள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் எனது அதாவது அதர்மம் அந்த மார்க்கம் கிடையாது, குணத்தின் அடிப்படையில அந்த இது ஆசிரமங்கள் பார்த்தோம் இல்லைங்களா, வர்ணாசிரம தர்மம் அந்த அடிப்படையில எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் சத்திரியரா இருக்கட்டும், பிராமணர்களா இருக்கட்டும், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் யாரா இருந்தாலும் அவங்களோட செயல்கள் எந்த செயல்களா இருந்தாலும் அவங்களுக்கு குறிப்பிட்ட பிரிஸ்கிரிப்ஷன்ல ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் ஆனா பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு தன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி கடமைகளை செய்யறாங்களோ, எனது பாதுகாப்பின் கீழ் பகவானோட பாதுகாப்புல இருக்காங்க, எனது கருணையினால் பகவானோட அனுகிரகத்தினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான், பகவானோட லோகத்தை நம்ம அடைகிறோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். 18.58 ஸ்லோகம். जानकीरामन प्रभु जी हरे कृष्णा. हरे कृष्ण. हरे कृष्ण प्रभुजी. मच्चित्त सर्व दुर्गाणि मत् प्रसादात् तरिष्यसि अदसेत्वम् अहंगारान् अद नश्रोष्यसि विनक्ष्यसि. हरे कृष्ण माता. हरे कृष्ण प्रभुजी. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். இந்த ஜட உலகத்துல நமக்கு நிறைய கஷ்டங்கள் உண்டு இல்லைங்களா, அந்த கஷ்டங்களை எல்லாம் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானோட அனுகிரகத்துல நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் பகவான் மீது பக்தி இல்லாம, பகவானோட செயல்கள் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாம அகங்காரத்தோட நான் எனது அப்படின்ற விஷயத்துல நம்ம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால், பகவான் இவ்வளவு தூரம் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, வாழ்க்கை வழிகாட்டி பகவத்கீதை இல்லைங்களா, அப்படின்னும் போது இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்ல கொண்டு வரணும். நான் சொல்வதை கேட்காமல் அகங்காரத்துடன் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அழிந்து விடுவாய்னா அவங்க என்ன ஆயிடுவாங்க, பிறப்பிறப்பு சுழற்சிலேயே இருப்பாங்க. அதுதாங்க கஷ்டம்ன்றது என்னது, பகவானை நம்ம அடையாம நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கோம் இல்லைங்களா, அதுலயே நம்ம இருந்துருவோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ நன்மை தரக்கூடிய விஷயம்ன்றது பகவான் லோகத்தை அடையிறது இல்ல அப்படின்னும் போது பக்தி மார்க்கத்தில் இல்லாத பட்சத்துல இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம தங்கிடுறோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 18.61 ஸ்லோகம். जय श्री माता जी हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. कृष्ण माताजी. ईश्वरः सर्वभूतानां हृदयेर्जुन तिष्ठति रामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளோட உடல்ன்றது ஒரு இயந்திரம் இல்லைங்களா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம். ஜட சக்தி என்னது, மகா தத்துவா அப்படின்றது இந்த உடல் எதாலானது, பஞ்சபூதங்கள் அப்புறம் மனம் புத்தி அகங்காரம் இல்லைங்களா, இது ஜடசக்தி, பிரிந்து ஜடசக்தி. இதால் செய்யப்பட்ட இயந்திரம் நம்மளோட சரீரம் இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, நம்ம தூங்கும் போது மூச்சு வரும், இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கு, டைஜஷன் ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே இயந்திரம் மாதிரி நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. யாரால செய்யப்பட்ட இயந்திரம், பகவானால, பகவானோட பிரிந்த ஜடசக்தியால செய்யப்பட்ட மிஷின் இந்த உடல் சரிங்களா. இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் நம்ம இந்த மாதிரி இயந்திரத்துல உட்காந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம நல்லபடியா நிறைய சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேயே நிறைய பிறவிகளை எடுத்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். அவங்கவுங்க குணத்திற்கேற்ப, ஆசைக்கேற்ப, கர்ம பலனிற்கேற்ப பகவான் என்ன பண்றாங்க, வழி நடத்துறாங்க, அந்த பயணத்தை வழி நடத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்ம பகவானை அடையணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல நம்ம மனதையும் புலன்கள் நம்ம ஈடுபடுத்தணும். இங்க பாத்தீங்கன்னா 2 குருவி இருக்கு இல்லைங்களா, இதுதான் நம்ம இந்த இயந்திரத்துல 2 ஆத்மாக்கள் ஒண்ணுல க்ஷேத்ரஜன் பார்த்தோம், சோல் சூப்பர் சோல். சூப்பர் சோல் பகவான், சோல் ஆத்மா. இந்த ஆத்மா என்ன பண்ணும், இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். பழங்கள், அந்த மரத்தில் உள்ள பழங்களை சுவைச்சுக்கிட்டே இருக்கும்.
பக்தி மார்க்கத்துல ஈடுபடாம இதுலயே ஈடுபட்டிருக்கும். அப்ப என்ன பண்ணுவது, எண்ணற்ற பிறவிகள்ல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும், பிறப்பிறப்புல. சரிங்களா? அப்போ பகவான் என்ன பண்ணுவாங்க, அதோட ஆசைக்கு ஏத்த மாதிரி அதை வழி நடத்துவாங்க. ஆனா என்னைக்கு பகவானி நீதான் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பக்தி மார்க்கத்துல வந்து பகவானையே நம்ம அடைஞ்சிருவோம், பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாச்சு 18.62 ஸ்லோகம். Yes, Mataji. Ramakrishna Prabhuji, Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Hare Krishna. Tam eva saranam gacha savam bhavena bharata tat prasada paramam santim sthanam prapyasi sastavam. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. Hare வரது Krishna. வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாருக்கிட்ட, நம்ம இதயத்துல விட்டு இருக்கிற பரமாத்மா கிட்ட. நம்ம அது உணர்றதே இல்லை இல்லைங்களா, உணரணும். உடலல்ல ஆத்மான்றது உணரணும், பகவான் நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்கன்றதையும் நம்ம உணரணும். அப்போ அந்த மாதிரி உணரும் போது பகவான்ட்டு நம்ம சரணாகதி அடையணும். அவரது கருணையினால் தெய்வீக அமைதியையும் உணர்வான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். சரணடையதுன்றது நம்மளோட சொல்லால் செயலால் மனத்தால் நம்ம சரணாகதி அடைகிறோம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பகவானோட அனுகிரகத்துல நித்தியமான அமைதியும் உன்னதமான பகவானோட லோகத்தையும் நம்ம அடைவோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 18.63 ஸ்லோகம். Yes, Mataji. Sridhar Prabhuji, Hare Krishna. Hare Krishna Prabhuji. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. इति ते ज्ञानम् आख्यातं गुह्यात् गुह्यतरं मया सिंसृष्टैदत् अशेक्षेण यदेच्छसि तथा कुरु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த ஸ்லோகம் பகவான் நமக்கு கொடுக்கிறது, அர்ஜுனருக்காக இல்ல, அர்ஜுனர் மூலியமா நமக்கு கொடுக்கிறது. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். பகவத்கீதைன்றது ரகசியத்திலும் ரகசியம் இல்லைங்களா. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து முதல் அத்தியாயத்திலிருந்து 18வது அத்தியாயத்துல வரைக்கும் பகவான் என்னென்ன நம்மளுக்கு உபதேசங்கள் கொடுத்தாங்களோ அதெல்லாம் கவனமா சிந்திச்சு நீ செய்ய விரும்புவதை செய். ஏன்னா பகவான் கம்பல் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அன்பு இல்லைங்களா, அன்பு கட்டாயப்படுத்தி வராது. அப்படின்னும் போது பகவான் நமக்கு என்ன சொல்றாங்க, இது எல்லாத்தையும் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வந்து பகவானை பக்தி பண்ணும்போது பகவான் அடைய முடியும், இல்லைன்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருப்போம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்ப கவனமா சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க நமக்காக. மத்தாஜி 18.65 ஸ்லோகம். Yes, Mataji. Manmana bhava matbhakto matyaji mam namaskuru mam evaishyasi satyam te pratijane priyo asime. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. எதற்காக நம்ம வந்து பகவானையே நினைச்சு பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை வழிபடணும் அப்படின்னா, நம்ம இதை செய்யலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்த நினைப்போம், ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடுவோம். அப்ப நமக்கு கர்மங்கள் வந்து சேரும், பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம இருப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம் அப்படின்றதுக்காக பகவான் என்ன சொல்றாங்க, உன்னோட மனசை என் மேல நிலைநிறுத்து, எனக்கு பக்தனாக, எனக்கு உன்னோட புலன்களின் மூலமா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு, பக்தி சேவையில் ஈடுபடு, உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இது வந்து பகவான் தன்னை பெருமைப்படுத்தணும்ன்றதுக்காக கேட்கல, நம்ம இல்லைன்னா ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டுருவோம். அதனால இந்த மாதிரி நீ செய்யும் போது, ஏன்னா பகவான் சர்வ காரணம் தூய்மையானவங்க இல்லைங்களா, அவங்களாலதான் நம்மள பாதுகாக்க முடியும். அப்போ இந்த மாதிரி நீ செய்யும் போது இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி செய்யும்போது நீ கண்டிப்பா வந்து அடைஞ்சிருவ அப்படின்றத இங்க நமக்கு குறிப்பிடுறாங்க. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால், ஏன்னா இது ரொம்ப உயர்ந்த நாலேஜ் இல்லைங்களா, ரகசியமும் கூட. அப்போ பிரியமான நண்பன் அப்படின் போது நம்மளும் அர்ஜுனர் கூட இருந்து கேட்கிறோம். ஆனால் நமக்கும் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் பகவான் வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. மத்தாஜி 18.66 ஸ்லோகம். Suchitra Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மத்தாஜி. सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக,
உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. பகவான் எவ்வளவு நமக்கு வந்து இது விஷயங்கள் கொடுக்குறாங்க பாருங்க. அதாவது ப்ராமிஸ் பண்றாங்க, அப்புறம் வந்து பயப்படாதுன்னு ஆறுதல் சொல்லி நம்மளுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க இல்லைங்களா. இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா. நம்ம குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பழக்கங்கள் இருக்கும், இல்லைன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு சில வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம பண்ணியிருப்போம், அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய தர்மங்களை நமக்குன்னு வந்து நம்ம வச்சிருப்போம் இல்லைங்களா. பீஷ்மர், இவங்க கர்ணன், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தர்மம் வச்சிருந்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளும் வந்து நிறைய தர்மங்கள் நமக்குன்னு வச்சிருப்போம் இல்லைங்களா. அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, பகவானுக்காக, தர்மத்துக்காக அப்படின்னு இருக்கும்போது உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். அப்போ அந்த தர்மங்களை நம்ம கடைபிடிக்காம இருக்கிறதுனால நமக்கு பாவங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுல இருந்து நம்மள என்ன பண்றாங்க, பகவான் வந்து விடுவிக்கிறாங்க. சரிங்களா. பயப்படாதே அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது இந்திரன் கோவர்தன லீலை. சரிங்களா. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து எப்பயுமே இந்திரனுக்கு தான் பூஜை பண்ணுவாங்க, விரஜவாசிகள்லாம் பிருந்தாவனத்துல. ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு நீங்க இந்திரனுக்கு பூஜை பண்றீங்க, கோவர்தன மலைதான் நமக்கு மேகங்களால் தடுத்து மழை கொடுக்குது, அங்கதான் நிறைய பழங்கள் காய்கறிகள் நம்மளுக்கு வேண்டிய வளங்கள் எல்லாம் நம்மளுக்கு கோவர்தன மலை தான் கொடுக்குது, பசுக்களும் அங்கதான் போய் பசியாருது, அப்படின்னு கோவர்தன மலைக்கு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு விரஜவாசிகளும் நந்த மகாராஜரும் யசோதாமாவும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டு கோவர்தன மலைக்கு பூஜை பண்றாங்க. எப்பயும் இந்திரனுக்கு தான் பூஜை பண்ணுவாங்க, ஆனா கோவர்தன மலைக்கு பண்றாங்க. உடனே இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை இந்த தடவை எனக்கு கிடைக்காம இவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து கோவர்தன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மழை, காட்டு மழை, ஒரு ஒரு இதுவும் துளி மழை துளிகளும் தூண் மாதிரி விழுந்ததுங்களாம். அந்த அளவு காட்டு மழை. ஆனா எல்லா விரஜவாசிகளும் போய் பகவான்கிட்ட சரணாகதி அடையிறாங்க. இந்த மாதிரி வந்து பாதுகாக்க கேட்கணும்னு இல்ல, பகவான்கிட்ட சரணாகதி அடையிறாங்க. கேட்கறதுக்கு முன்னே பகவான் பாதுகாப்பு கொடுப்பாங்க இல்லைங்களா. உடனே என்ன பண்ணாங்க, கோவர்தன மலையே வந்து குடையா 7 நாட்கள் தன்னுடைய இடது கையில சுண்டு வரலால தூக்கி பிடிச்சு எல்லா விரஜவாசிகளையும் காப்பாத்தினாங்க. அப்ப இந்திரன் என்ன பண்ணாங்க, ஓ நம்ம வந்து பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சவங்கள நம்ம வந்து கஷ்டப்பட்டு படுத்துட்டோம், பகவான்கிட்ட நம்ம அபச்சாரப்பட்டுட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப தேவர்கள் எல்லாமே பகவானால படைக்கப்பட்டவங்க தான் இல்லைங்களா. அப்படின் போது நம்ம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக தான் தேவர்கள்ட்ட வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம பகவானுக்கே நம்ம வழிபாடு பண்ணும்போது எல்லாரையும் வழிபாடு பண்ணதுக்கான சமமான ஒரு விஷயம். அது வந்து இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல முக்திக்காக தான் நம்ம பகவான் வழிபாடு பண்ண போறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட முழுமையா சரணாகதி அடையணும். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தா கூட, பாப விளைவுகள் ஏற்பட்டாலும் அதுல இருந்து நம்மள என்ன பண்ணுவாங்க, பகவான் பாதுகாக்கிறாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, சிங்கிள் போக்கஸ்டா. சரிங்களா. அனன்ய பக்தி, உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு பகவான் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.67 ஸ்லோகம். மாதாஜி விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ईतं तेनादभस्काय न भक्ताय कदाचन न सा शुश्रूषवे वाच्यं न च मां योऽप्यसूयति। हरे कृष्ण माता जी। மாதாஜி, இந்த ரகசியமான ஞானம் தவம் இல்லாதவர்க்கோ, பக்தி இல்லாதவர்க்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்க்கோ, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த பகவத்கீதை உயர்ந்த ஞானம் இல்லைங்களா, மிகவும் ரகசியம். இது வந்து யாருக்கெல்லாம் வந்து போகவே கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க அப்படின்னா, தவம் இல்லாதவங்களுக்கு, பக்தி இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்களுக்கு, அப்புறம் பகவான் மீது பொறாமை உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒருபோதும் விளக்கப்படக்கூடாதுன்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.68, 69 ஸ்லோகங்கள். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. य इदं परमं तुय्यं मद्भक्तेष्वभिधास्यति भक्तिं मयि परां कृत्वा मामेवैष्यत्य संशयः। 69. न च तस्मान् मनुष्येषु कश्चिन्मे प्रियकृत्तमः पविता न च मे तस्मात् अन्यप्रियतरो भुवि।
Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நமக்கு கிடைச்ச பகவத்கீதை நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை, அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றது பகவான் வந்து இங்க நமக்கு குறிப்பிடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதை, பகவான், பக்தி, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மட்டும் வச்சுக்காம உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பாத்தீங்கன்னா பிரபுபாதா என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு கிடைச்ச கிருஷ்ண பக்திய நிறைய கஷ்டங்களுக்கு நடுவுலயும் என்ன பண்ணாங்க? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் என்ன சொல்றாங்க? அப்படிப்பட்டவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.70 ஸ்லோகம். Yes, Mataji. Janaki Raman Prabhuji, Hare Krishna. Jai Shri Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அத்தியேஷதே சமயமம் தர்மயம் சம்வாதம் ஆவயோ ஞான யஜ்ஞான தேனாகம் இஷ்டசியாம் இது மேமதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அப்ப இந்த உரையாடல் இருக்கு இல்லைங்களா? பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த ஒரு சம்பாஷணை. அர்ஜுனருக்காக அல்ல, நமக்காக. இதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நமக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. சத்துஸ்லோகி மூலியமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பகவான் தான் சர்வ காரணம். அப்படி யார் நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்களோ பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க. பகவான் அவங்கள தன்னோட இடத்திற்கு தன்னை அடைய மார்க்கத்தை கொடுப்பாங்க, அஞ்ஞானத்தை அழிப்பாங்க அப்படின்றது நம்ம ஞானத்தினாலன்றலாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த சம்பாஷணை யாரெல்லாம் நல்லபடியா கேட்கிறாங்களோ தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அப்ப உயர்ந்த தாத்பரியம், நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியும். அப்புறம் 7.14 நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? உயர்ந்த உண்மை, என்னை விட உயர்ந்த உண்மை என்று வேறு எதுவும் இல்லை, நூலில் கொடுக்கப்பட்ட முத்துக்கள் போல எல்லாம் என்னை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறீங்களா? இப்ப பகவானை வழிபாடு பண்ணோம்னாலே எல்லாரையும் நம்ம திருப்தி பண்ண ஒரு நிலை. பகவான் திருப்தி அடைஞ்சாலே, அதாவது வேருக்கு தண்ணி ஊத்தணும்னா மரம் முழுக்க செழிப்பா இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு பக்தி பண்ணும்போது எல்லாமே வந்து திருப்தி அடையும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த மாதிரி உரையாடல்கள், அதாவது பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இந்த உரையாடலை யார் ஒருத்தவங்க நல்லபடியா கேட்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானை வழிபட ஆரம்பிப்பாங்க அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.71 ஸ்லோகம். Jai Shri Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. கிருஷ்ண மாதாஜி. Shraddhavan anasuyascha shunuyat api yo naraha shobhimukta shubhan lokan prapnuyat punya karmanam. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, நம்ம பகவத்கீதை கேட்கிறோம் இல்லைங்களா? நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கணும்? நம்பிக்கை நிறைஞ்சதா இருக்கணும், பகவான் மேலும் சாஸ்திரத்தின் மேலேயும். சரிங்களா? பொறாமை இல்லாம இருக்கணும். ஏன்னா வந்து பகவானுக்கு பொறாமைன்றது சுத்தமா பிடிக்காது இல்லைங்களா? ஏன்னா நிறைய இடத்துல வந்து பகவான் என்ன சொல்லியிருப்பாங்க? நான் காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. என்னன்னா இந்த இது அதாவது ஒரு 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 கம்பெனி இருக்குன்னா அதோட ஓனர் வந்து நம்ம அவங்க கிட்ட போய் நம்ம கேட்போம், இந்த கம்பெனி யாரோடதுன்னு போது என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இல்ல இது என்னோடதுன்னு சொன்னா அகங்காரமா தெரியும், நான் இந்த கம்பெனியோட கடைநிலை ஊழியர்னு சொல்லுவாங்களா? இல்ல, அவங்க என்னோடதுன்னு சொல்றது அது அந்த உண்மையை குறிக்கிறது இல்லைங்களா? அது மாதிரி பகவான் இங்க எல்லாமே என்னால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றது எல்லாமே உண்மை நிலையை அவங்க நமக்கு எடுத்து சொல்றாங்க. பகவானே நமக்கு எடுத்து சொல்றாங்க இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியத்தில் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளால சரியான புரிதல் இருக்க முடியும் இல்லைங்களா? அப்படின்னு வந்து அந்த பொறாமை அப்படின்ற எண்ணம்லாம் இல்லாமலும் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த சம்பாஷணை எப்படி கேட்கணும்? நம்பிக்கையோடையும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளில் இருந்து, நிறைய ஜென்மங்களை பாபம் பண்ணிருப்போம் இல்லைங்களா? அந்த பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவங்க எங்க போவாங்க? புண்ணியமான செயல்கள் செஞ்ச மங்களகரமான லோகங்கள், மேல் லோகங்கள், சொர்க்கம், மகரலோகம், தபலோகம், ஜனலோகம் இருக்கு இல்லைங்களா? சத்தியலோகம், இந்த மாதிரி லோகங்களை அவங்க அடையிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.73 ஸ்லோகம். Yes, Mataji. Ramakrishna Prabhuji, Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
नष्टो मोह स्मृति लब्धवा तत्पर प्रसादम मया कृत स्थिति सिमि गता संदेह करिष्ये वचनम तवा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे இந்த कृष्ण ஸ்லோகம் माता जी. அர்ஜுனர் கூறினது. சரிங்களா? அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. இந்த நிலைப்பாடுதான் நமக்கு இருக்கணும். நம்மளும் இப்ப அர்ஜுனர் கூட தான் கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப நமக்கும் என்ன இருக்கணும்? இந்த அறியாமை, புரிதல் இல்லாம எது சரி தவறுன்னு தெரியாம இருந்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலை நம்மளை விட்டும் போகிருக்கணும். அப்ப எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. தங்களது கருணையினால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். நம்மளோட உண்மையான நிலை என்ன? பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானோட லோகத்துல நம்ம இருக்கணும் இல்லைங்களா? அந்த நிலை தெரியாம நம்ம இந்த உடலே பிரதானம், இந்த ஜட உலகமே பிரதானம் நம்ம இருந்துட்டோம் இல்லைங்களா? இந்த உடல் சார்ந்த விஷயங்களே பிரதானம்னு. அது நிலையான ஒரு விஷயம் இல்லை. அப்போ உண்மை நிலை என்ன? நம்ம ஆத்மா அழியாதது, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது, பகவான் யாருன்னு தெரிஞ்சு பகவான் லோகத்துக்கு பக்தியின் மூலியமா அடையிறது. அப்ப அந்த நினைவை நம்ம பகவத்கீதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? தங்களது கருணையினால், பகவானோட கருணையினாலதான் இல்லைங்களா? அதுவும் நான் எனது நினைவினை மீண்டும் பெற்று விட்டேன். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? இனிமே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடக்கூடாது. அதற்காக அதை நம்ம வெறுக்கவும் கூடாது. நம்ம என்ன பண்ண, எல்லாருக்கிட்டையும் அன்போடு இருக்கணும். அதே சமயத்துல நம்ம பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு, இது பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம், பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டதுக்கு அப்புறம் சந்தேகங்கள் இல்ல, நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். பகவானை பக்தி சேவையில ஈடுபட, பகவானுக்காக நம்ம செயல்களை செய்யறது. சரிங்களா? அப்போ பகவானை திருப்தி பண்றது, அதுதான். நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்மளோட கர்மங்கள், குணங்கள், பக்தி சேவை இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுன நிலைப்பாட்டுல நம்மளும் இருக்கணும். மாதாஜி 18.74, 75 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Sridhar Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. इत्यहं वासुदेवस्य वातस्य च महात्मनः संवादमिमश्रोष्य अद्भुतं रोमहर्षणम् व्यासप्रसादाच्युद्देवाने तत्गुह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात्कृत्यतसायम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர், அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கும் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். சஞ்சயன் சொல்றாங்க, யார்கிட்ட? சரிங்களா? பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இரு மகாத்மாக்கள் இல்லைங்களா? அவங்களுக்கு நடந்த உரையாடல், அதுவும் உத்தமமான உரையாடல்கள் இல்லைங்களா? நம்மளுக்கு பியூரிபிகேஷன் தரக்கூடிய உரையாடல் நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயக்குச்சம் ஏற்படுகின்றது. நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டுக்கிட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி சஞ்சயன் என்ன சொல்றாங்க? ரொம்பவே பரவசத்தோடு இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்றத இங்க பெருமையோட சொல்லிக்கிறாங்க. வியாசரோட கருணையினால்தான் அவங்களுக்கு ஞான திருஷ்டி கிடைச்சது இல்லைங்களா? அதனாலதான் அவங்களால விஷயங்களும் தெரிய வந்துச்சு. அப்ப இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை அவங்க கேட்டாங்கன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.76 ஸ்லோகம். Yes, Mataji. Suchitra Mataji, Hare Krishna. Nivedita Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Rajan samsmrutya samvadam imam adbhudam keshavarjunayo punyam drishyami samuhurmuhu. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த ஒரு அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். இதுதான் நம்மளுக்கும். சரிங்களா? ஒரு தடவை கேட்டுட்டு அப்படியே விட்டுடக்கூடாது. நம்மளுக்கு அது அந்த ஒரு கண்டினியூட்டி போயிடும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த உரையாடலை, பகவத்கீதையை மீண்டும் மீண்டும் நினைத்து அடிக்கடி இதை நம்ம என்ன பண்ணணும்? நினைவுல கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்றத இதை கேட்கறதுனால போதும்ன்றதே தோணாது. எவ்வளவு தடவை கேட்டாலும் நமக்கு இன்னும் இன்னும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் வரும். அவ்வளவு இன்பத்தை கொடுக்கக்கூடியதுன்ற நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.78 ஸ்லோகம். Yes, Mataji.
Vijayalakshmi Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। कृष्ण माताजी यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे मोक्षसंन्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः। ॐ श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றார்? ஓ சரிங்களா, அதாவது பகவான் யோகிகளின் இறைவனாக, சரிங்களா, கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா, அப்போ எங்கெங்கெல்லாம் பகவான் இருக்காங்களோ, அர்ஜுனன் இருக்காங்களோ, அங்கெல்லாம் செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமை, பகவானோட அனுகிரகம் இருக்குங்களா, பாதுகாப்பு, நியாயம், தர்மம் என்னைக்கும் அந்த இடத்துல மேலோங்கி இருக்கும். சரிங்களா, அப்போ எல்லாமே பக்தியின் நிலைப்பாட்டோட நம்ம பார்க்கிறோம். வெற்றி அப்படின்றது நம்ம பக்தியில வெற்றி அடைஞ்சு நம்ம பகவானை அடையிறது, அதுதான் உண்மையான வெற்றி. மறுபடியும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை நம்ம யோசிக்கவே கூடாது. வெற்றின்றது இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம பக்தியின் மூலியமா பகவானை அடையிறது. இதுல இருந்து வெளியில வந்து ஜட உலகில இருந்து வெளியில வந்து பகவானை அடையிறோம், அதுதான் ஒரு ஆத்மாவுக்கு வெற்றி. அப்போ செல்வம், அதற்கான பக்திக்கு தேவையான செல்வங்கள், வெற்றி, அசாதாரணமான வலிமை. நம்மளுக்கு பக்தி பண்ணணும்னா அதுக்கு நம்மளுக்கு தெம்பு வேணும் இல்லைங்களா, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. அப்ப அத்தனை அந்த அசாதாரணமான வலிமை அதெல்லாம் வந்து நமக்கு. அப்புறம் நியாயம், எப்பயும் தர்மம், அது வந்து எங்கேயுமே அந்த பகவானும் அர்ஜுனனும் இருக்கிற இடத்துல எப்பயுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா, இதுதான் 18வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறது. பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா நம்ம இதெல்லாம் 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1 முடிச்சிருக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம நமः அனந்த கோடி வைஷ்ணவ சில பிரபாத்க்கு ஜெய். எல்லா விஷயங்களையும், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் என்னோட சிக்ஷா குருக்களுக்கும் தீக்ஷா குருவுக்கும் ஸ்ரீல பிரபுபாதருக்கும் பகவானுக்கும் சமர்ப்பிக்கின்றேன். தவறுகள் ஏதாவது இருந்தால் அது என்னையே சேரும். தவறுகள் ஏதாவது செஞ்சிருந்தாலும் நான் அவங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி, பத்ம புராணம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 18வது அத்தியாய பாராயண பலன்கள். இந்திரனுக்கு ஒப்பான பதவி கிட்ட. விஷ்ணு தூதர்கள் சூரியனை ஒத்த தேஜஸ் உடைய ஒருவனை இந்திரனிடம் கூட்டிச் சென்று, இவர் சில காலம் இந்திரனாக இங்கு உன் சிங்காசனத்தில் இருந்து ஆழ்வான் என்றதும், இந்திரன் மகாவிஷ்ணுவிடம் சென்று என்ன இந்த விந்தை என்று கேட்க, அதற்கு திருமால் இவன் கீதையின் 18வது அத்தியாயத்தில் வெறும் 5 ஸ்லோகங்களை மட்டும் தினமும் பாராயணம் செய்து வந்தான், அதற்காகத்தான் இந்த இந்திர பதவி என்றார் திருமால். வெறும் 5 ஸ்லோகங்களுக்கே இத்தகைய பதவி கிடைத்தது என்றால் அத்தியாயம் முழுவதையும் பாராயணம் செய்தால் சொல்ல வேண்டுமா என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ்.